ஹாய் வீவர்ஸ், நான் இன்றைக்கி வந்துட்டு கோல்டு காஃபி ஃபீவருக்கு வந்துட்டு ஒரு கஷாயம் பண்ணுறேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்துட்டு கற்பூரவள்ளி இலை எடுக்க போகிறேன். இது வந்துட்டு காஃபு கோல்டுக்கு வந்துட்டு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சதுன்னா இதை வந்து ஜூஸ் எடுத்து கொடுக்கலாம். அடுத்தது தூதுவளை உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா இந்த தூதுவளை இலையை வந்து போடணும்னு அவசியம் இல்லைங்க. தூதுவளை இருந்தால் போட்டுக்கோங்க. இப்போ கடையிலெல்லாம் கூட விற்கும். இந்த கீரைலாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட தூதுவளை வந்துட்டு ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் வச்சுருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட இருந்தால் நீங்கள் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது துளசி வந்துட்டு கோல்டுக்கும் காஃபுக்கும் ரொம்ப நல்லது. அடுத்தது வெத்தலை. இப்போ எங்கள் வீட்டில் நான் எல்லாமே இதெல்லாம் வளர்த்துருக்கேங்க. நீங்களும் கண்டிப்பாக அவசியமாக வீட்டில் எல்லோரும் இது வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி டைமில் வந்துட்டு நம்ம ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம் காஃபு ஃபீவரில் இருந்துட்டு. இப்போ நான் எல்லாமே வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதோட மிளகு 1/2 ஸ்பூன், சீரகம் 1/2 ஸ்பூன் எடுத்திருக்கேன், சுக்கு எடுத்திருக்கேன். இப்போ மிளகும் சீரகமும் போட்டு எடுத்துட்டு உரலில் போட்டு இடிக்க போகிறேன். நீங்கள் உரலில் இடித்தாலே இது நல்லா இடிஞ்சிடும். ரொம்ப மையாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ மிளகு சீரகமும் தட்டி முடித்த உடனே கற்பூரவள்ளி இலை போடுறேன். கற்பூரவள்ளி இலையும் போட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. அடுத்தது தூதுவளையை போட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றா போட்டு நீங்கள் இடிங்க, அதோட சாரெல்லாம் நல்லா இறங்கிடும். அடுத்தது வெத்தலை போட்டு இடித்த உடனே துளசி போடுங்க. இப்போ உங்கள் வீட்டில் இந்த எல்லா இலையும் இருந்தால் போடுங்க. அப்படி இல்லாட்டி கற்பூரவள்ளி இலை, துளசி, வெத்தலை எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் போட்டு இந்த மருந்து செய்யலாம். அடுத்தது சுக்கு போடுறங்காட்டிக்கு நமக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இருந்தால் இந்த மருந்து குடித்தோம்னா கண்டிப்பாக கேட்டுடும். கேஸ்ட்ரிட்டிஸ் ப்ராப்ளம் இருந்ததுன்னா இந்த மருந்து குடித்து கொஞ்சம் நேரத்துலேயே சரியாயிடும். இந்த மாதிரி டைமில் நம்ம இந்த மாதிரி மருந்து செஞ்சு குடிக்கும்போது நம்ம கோல்டு காஃபு ஃபீவர்லேருந்து நம்மளை ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் நான் உங்ககிட்ட இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஒரு 1/2 கிளாஸ் கொடுத்தா போதும். பெரியவங்கன்னா ஒரு கிளாஸ் குடிக்கலாம். இப்போ வந்துட்டு இது நல்லா நான் தட்டி எடுத்துட்டேன். இப்போ நான் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இலையெல்லாம் போட்டு இடித்தது வந்து 1-2 நான் தட்டி எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இந்த உரல் இல்லை, என்னால் தட்ட முடியாது அப்படின்னா மிக்சியில் போட்டு ஒரு சுற்று எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப மையாக அரைக்காதீங்க. அடுத்தது ஒரு 1 லிட்டர் தண்ணி வந்து நான் பாயில் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பாயில் பண்ண வாட்டரில் இந்த நம்ம தட்டி வச்சுருக்கோம்ல அந்த இலைங்கள்லாம் போட்டு கொதிக்க வைக்கணும். எல்லாம் போட்ட உடனே கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது லைட் க்ரீனிஷ் எல்லோவாக இருக்கும் பாருங்கள் இந்த வாட்டர். அடுத்தது நல்லா கொதிச்ச உடனே ஸ்லிம்மில் ஒரு 10 நிமிஷம் வச்சு வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த சாரெல்லாம் அந்த தண்ணியில் இறங்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் இதை அப்படியே குடிக்க முடியாது அப்படின்னா கொஞ்சோண்டு தேன் கலந்து கொடுத்துக்கோங்க. அடுத்தது நான் இதை வந்து ஃபில்டர் பண்ணி எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ நீங்கள் ஃபில்டர் பண்ணி பார்த்தா இந்த தண்ணி வந்துட்டு லைட்டு க்ரீனிஷ் எல்லோவாக இருக்கும்.
நீங்களும் இது செஞ்சு குடிச்சு பாருங்கள்.